ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஐ பவர் பேங்கை பற்றி ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்ல போகிறேன். இது வந்து கீழே அமுத்தி மேலே தள்ளினீங்கன்னா இந்த மாதிரி மேலே ஒரு கிளிப் இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இருந்து கீழே பார்த்து தள்ளினீங்கன்னா இந்த மாதிரி 4 பேட்டரிஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஏற்கனவே ஒரு சிலிண்டரை வந்து நான் பிரித்து வச்சுட்டேன். இது வந்து உங்களுக்கு பிரித்து காமிக்க போகிறேன். இந்த 2 மட்டும்தான் கனெக்டிவிட்டியில் இருக்குது. இந்த 2 வந்து சும்மா அப்படியே கொடுத்துருக்குறாங்க. வெறும் சிலிண்டர்ஸ் மட்டும் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நான் இதை சிலிண்டர்ஸ்குள்ளே கனெக்டிவிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே வந்து பீச் மண் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிலிண்டர்லேயே இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளேயும் பீச் மண்ணு தான் இருக்குது. இப்போ வந்து இந்த பவர் பேங்க்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது 300 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து என்னோடய பவர் பேங்க் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டுது. ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் இது. இந்த எம்டி சிலிண்டர் வந்து மூக்கு பொடி போட்டு வைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது, வேறு எதுக்கு யூஸ் ஆகாதுங்க. ஸோ இந்த பவர் பேங்க்கை யாருமே நம்பி வாங்கிடாதீங்க. ஃபுல்லாக செக் பண்ணி கம்பெனி பவர் பேங்க்காக பார்த்து வாங்குங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல் பல வீடியோக்கள் காத்துட்ருக்கு உங்களுக்காக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.